அப்போ இந்த வாட்டி நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல. குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், அட்டென்ஷன் ப்ளீஸ். இன்னைக்கு ரேங்க் ஹோல்டர்ஸை தான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ஸோ கீர்த்தி ஸ்ரீதா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கா. கிவ் ஹர் எ பிக் கிளாப்ஸ். பாத்தியா, இனிமே டாப்பர் சனா கிடையாதுடி, கீர்த்தி ஸ்ரீதா. சனா, யூ காட் த தேர்ட் ரேங்க். ஆல் தி பெஸ்ட். ஓகே மேம், தேங்க்யூ. இனிமேல் எந்த டவுட் வந்தாலுமே நம்ம கீர்த்தி கிட்ட தான் கேட்கணும், ஓகேவா? ஓகே ஓகே. சனா, மா, எனக்கு தெரியும் நீ தானே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்க. இல்லைம்மா, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கல, தேர்ட் ரேங்க் தான் எடுத்திருக்கேன். கீர்த்தி தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கா. என்னம்மா, எக்ஸாமில் நல்லா தானே எழுதியிருக்கேன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நல்லா ஆயிடு. நெக்ஸ்ட் வாட்டி நான் கண்டிப்பாக எடுத்துறேன். வெரி குட். எதுவும் ஃபீல் பண்ணாத, ஓகேவா?